இன்ஜின் கார்பன் கிளீனிங். இது இன்ஜின் கார்பன் கிளீனிங் பண்ணோன்னா நம்மளுக்கு மைலேஜ் பிக்கப் இன்க்ரீஸ் ஆகும், வண்டி கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். ஷா கஸ்டம் பெயிண்ட். இப்போ ஒரு ஷெவலெட் என்ஜாய் வந்திருக்கு. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின் கார்பன் கிளீனிங் போட்டுட்ருக்கோம். இந்த வண்டிக்கு இன்ஜின் கார்பன் கிளீனிங் ஆகிட்டுருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இன்ஜினில் இருக்க கார்பன் மொத்தமே ரிமூவ் ஆகும் இதனால். ஸோ இன்ஜின் கார்பன் க்ளீன் பண்ணிவிட்டு பிக்கப் மைலேஜ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். எப்படியாவது பார்க்கலாம் இருக்கும். ஸோ ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. ப்ராசஸ் முடிஞ்சிட்டு அப்புறம் நம்ம ஆக்சிலேட்டர் கொடுப்போம். ஆக்சிலேட்டர் கொடுக்குறதுனால உள்ளே இருக்க டஸ்ட்டு ஸ்மோக் எல்லாமே வெளியே வரும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பாருங்கள் எவ்வளோ ஸ்மோக் வருது பாருங்கள். ஸோ இது எல்லாமே கார்பன் டெபாசிட் வண்டிக்குள்ளே இருந்தது. இவ்வளோ கார்பன் டெபாசிட் இருந்துச்சுன்னா பிக்கப் மைலேஜ் எதுவுமே வராது. ஸோ இப்போ ஒரு ட்ரையல் போய்ட்டு வருவோம். கஸ்டமரோட ஃபீட்பேக் கேட்போம். போயிட்டுருக்கோம் நம்ம என்ஜாயில். கஸ்டமர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம். இது எப்படி இருக்குது இப்போ ப்ரோ வண்டி ஓட்டுறதுக்கு? இப்போ 4th கியரில் 60க்கு மேலே தாண்டதே பெருசாக இருக்கும். ஓகே, இப்போ 4th கியரில் கிட்டத்தட்ட 90 மேலே போகுது. எதிர்பார்த்ததோட மோஸ்ட்லி 90% மேலே எஃபிஷியன்சியாக இருக்குது. ஸ்மோக்கும் கம்மியாக இருக்கா? ஸ்மோக்லாம் எவ்வளோ கம்மியாகிடுச்சு. நான் இப்போ பின்னாடி கண்ணாடி பார்த்தாலே பின்னாடி ஸ்மோக்காக தெரியும். ஓகே, இப்போ எதுவுமே எல்லாமே கம்மியாகிடுச்சு. சூப்பர், தேங்க்யூ தேங்க்யூ. தேங்க்யூ. ஸோ அடிச்சு போகிற ஃபீலிங்லாம் வந்து இது இருக்காது உங்களுக்கு.